ஹலோ எவ்ரிவான், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி கல்யாணம் சீரீஸில் பார்ட் 3 பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து டேங்க. இன்றைக்கி வந்து மேரேஜ் டே. மாப்பிள்ளை வந்து சைடில் எங்கேயோ போயிட்டுருக்காரு, டச்சப் பண்ணுறதுக்குன்னு நினைக்கிறேன். இல்லைங்க, எங்கள் மாப்பிள்ளைக்கு எந்த மேக்கப்பும் போடல, பொண்ணுக்கு மட்டும்தான் மேக்கப் போட்டிருந்தோம். மாப்பிள்ளை நேச்சுரல் பியூட்டின்றனால அவருக்கு வந்து ஒன்றும் பண்ணலை. எங்கள் பொண்ணுக்கு மட்டும் மேக்கப்புக்கு சொல்லியிருந்தோம் பார்லரில். ஸோ அவங்க வந்து மேக்கப் பண்ணி விட்டு போயிட்டாங்க. ஹேர் அண்டு ஃபேஸ் மேக்கப் பண்ணியிருந்தாங்க. சாரீ ப்ளீட்டிங் பண்ணுறது எங்கள் பெரியக்கா பொண்ணே பண்ணிட்டா. அவளே வந்து ஆரியும் இந்த ஒர்க்லாம் பாருங்கள், இப்போ தான் ரீசெண்டாக தான் கற்றுக்கிட்டா. ஆனால் அந்த மாதிரி சொல்லவே முடியாதுங்க, அவ்வளோ சூப்பராக பண்ணுறா. அவளோட பேஜ் டீட்டெயில், இன்ஸ்டாகிராம் பேஜ் டீட்டெயில் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணுன்றவங்க செக் பண்ணி பாருங்கள். கரூரில் இருந்தீங்க அப்படின்னா அஃபோர்டபுள் ப்ரைஸில் சூப்பராக ஆரி ஒர்க் பண்ணி ஸ்டிச் பண்ணி வேணும்னா நீங்கள் அவளை காண்டாக்ட் பண்ணுங்கள். ப்ளவுஸு இது எல்லாமே நல்லா பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாப்பிள்ளை பொண்ணு 2 பேரும் ரெடி. அதுக்கப்புறம் எங்கள் தாய் மாமா இருக்காங்களே, அவங்க தான் வந்து உருமா கட்டிகிட்ருக்காங்க மாப்பிள்ளைக்கு. ஸோ அது கட்டி முடித்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு டும் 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 தாலிக்கட்டு தான். நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லையா, இது வந்து க்ளோஸ் ரிலேட்டிவ்க்குள்ளே நடக்கிற மேரேஜுன்னு. ஸோ நான் எங்கிட்ட திரும்பினாலும் எங்களுக்கு ரிலேட்டிவ் தான். அத்தை, மாமா, பெரியப்பா, சித்தி, சித்தப்பா அந்த மாதிரி. பட் அந்தியூரில் வந்து செட்டில் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் பேசுகிறது கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. ஸோ அதனால் பேசவே முடியலைங்க. அப்படியே என்ன பேசுறதுன்னே எனக்கு தெரியலன்ற மாதிரி ஆயிடுச்சு. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நான் வந்து பயங்கர எக்ஸ்ட்ரோவர்ட், ரொம்ப பேசுகிற ஒரு ஆளாக இருந்தேன். இப்போ அப்படியே மாறிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம எதிர்பார்த்த டைம் வந்துச்சு, முகூர்த்தம் டைம். ஃபோட்டோகிராஃபர் தான் ஒரு ஃபோட்டோ எடுக்க முடியாமல் அங்கேயும் இங்கேயும் தள்ளாடிக்கிட்டு இருந்தார். கீழே மேலே விழுந்து எந்திரிச்சு போய் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருந்தார். சங்கர் வந்து சூப்பராக ஃபோட்டோ எடுப்பான். அந்த சர்வீஸும் நீங்கள் அவைல் பண்ணணுன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் அவங்களோட ஃபோட்டோகிராஃபி டீட்டெயில்ஸும் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஃபோட்டோஸ்லாம் அவ்வளோ சூப்பராக வந்துருந்ததுங்க. பொண்ணு இன்ஸ்ட்ரக்ட் பண்ணிகிட்ருக்கா, இங்கே பிடிச்சி ஃபோட்டோக்கு போஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோதாங்க, கல்யாணம் ரொம்ப சிறப்பாக, ரொம்ப மனசுக்கு நிறைவாக முடிஞ்சது. ஆல்ரெடி சொன்ன மாதிரி மேரேஜ் வந்து சொந்தத்துக்குள்ளேயே பண்ணுறதுக்கு காரணம் பார்த்திங்கன்னா 2 பேருக்கும் பிடிச்சிருந்தது. அதனால் வீட்டில் வந்து பெரியவங்கள்ட்ட சொல்லி பெரியவங்கள்லாம் ஓகே பண்ணி அதுக்கப்புறமா நடக்கிற ஒரு மேரேஜ் தான் அது. அதனால் சிம்பிளாக பண்ணிட்டோம். சிம்பிள் இன் த சென்ஸ், மண்டபத்தில் வச்சுருந்தா இன்னொரு 100 பீப்புள் அதிகமாக இருக்குமோ தவிர மற்றபடி எல்லாமே வந்து இங்கேயும் பண்ணணுங்க. 3 நேரம் சாப்பாடு, கறி விருந்து, அது இதுன்னு சொல்லிட்டு மண்டபத்தில் ஆகிற மாதிரியே செலவாச்சு. எங்கள் மாப்பிள்ளை வந்து சூப்பராக எல்லாத்தையும் பண்ணிட்டான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொன்று, இந்த கோவில் வந்து எங்கள் 2 வீட்டுக்கும் பொதுவான கோவில் தான். நாங்கள் சின்ன வயசுலேருந்து நாங்கள் வழிபடுற கோவில் தான். பொண்ணு வீட்டுக்கும் பக்கத்தில் இருக்குது, மாப்பிள்ளை வீட்டுக்கும் ரொம்ப பக்கத்தில் இருக்குது. அப்படின்றப்போ ஸோ இங்கே வச்சுட்டா, இங்கே ஸ்பேஸும் நிறைய இருக்குது. ஸோ இங்கே வச்சுட்டா சூப்பராக இருக்கும். ஐ மீன் எங்களுக்கும் ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருந்ததுங்க. மண்டபத்தில் வச்சுருந்தா கூட இந்தளவுக்கு கன்வீனியண்ட்டாக இருந்திருக்குமான்னு தெரில. ஓப்பன் ஸ்பேஸாக இருந்தது. அது வந்து சம்மர் டைமில் தான் மேரேஜ் ஆச்சு. ஸோ அதனால மண்டபத்துலேயே வச்சுருந்தா கூட அந்தளவுக்கு நல்லா இருந்திருக்காது. இது ஓப்பனில் இருக்குது அப்படின்றப்போ ரொம்ப நல்லா இருந்தது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பேக்ரவுண்ட் செட்டப் அதெல்லாமே நீட்டாக பண்ணியிருந்தாங்க. இந்த பேக்ரவுண்ட்லாம் கூட எங்கள் பெரியக்கா பையன் தான் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது, உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். என்ன இந்த பேக்ரவுண்ட் வந்து எங்கள் சாரியோட மேட்ச் ஆயிடுச்சுங்க. நாங்களும் ஒரு மாதிரி பீச் கலர்னு சொல்லலாமா, அந்த பீச் கலரில் சாரீ போட்டிருந்தோம். நானும் எங்கள் அக்காங்க, அதுக்கப்புறம் எங்கள் அக்கா பொண்ணு, நாங்கள் 4 பேரும் ஒரே மாதிரி சாரீ போட்டிருந்தோம். ஆக்சுவலி எனக்கு சாரீ வாங்கலை, இவங்கெல்லாம் ஊரில் எடுத்தனால ஒன்றா எடுத்துட்டாங்க. நான் ஊருக்கு போனதுக்கப்புறம் எங்கள் பெரிய அண்ணன்ட்டானா எனக்கு மட்டும் நீ எடுத்து தரல அப்படின்னு சொன்னேன். உடனே எங்கள் அண்ணன் அன்றைக்கே எடுத்து கொடுத்துச்சு. நான் அன்றைக்கி எங்கள் ஊர் டெய்லர் பயங்கர ஃபாஸ்ட்டுங்க, ஒரு 2 மணி நேரத்தில் தைச்சி கொடுத்துட்டாரு. ஸோ அப்படி இன்ஸ்டண்ட்டாக ரெடியான சாரீ தான் இது. பட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. இந்த மாதிரி லைட் கலர் நான் வாங்கினதில்லை. ஸோ அன்றைக்கி எனக்கு இந்த சாரீ ரொம்ப பிடிச்சிருந்தது. அதில் நாங்கள் எல்லோரும் செட்டாக போட்டிருந்தது இன்னும் ரொம்ப பிடிச்சிருந்தது. பொண்ணு மாப்பிள்ளையெல்லாம் ஓரம் தள்ளிட்டு நாங்கள் இந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டோங்க. நாங்கள் 5 பேரும் நின்று ஃபோட்டோ எடுத்ததே இல்லை சின்ன வயசுலேருந்து. லாஸ்ட்டாக எங்கள் மாமா ஒரு ஃபங்க்ஷனில் நாங்கள் 5 பேரும் நின்று எடுத்திருந்தோம். அதே மாதிரியே எல்லா ஃபங்க்ஷன்லையும் இனிமேல் நம்ம இருக்கும்போது 5 பேரும் ஒன்றா எடுத்து வரணும். எங்கள் அக்காங்க 2 பேர், எங்கள் அண்ணனுங்க 2 பேரோட எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசை. அதனால் அன்றைக்கி வந்து நாங்கள் 5 பேரும் நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். டச்வுட் இந்த ஃபோட்டோ வந்து ஃப்ரேம் பண்ணி வைக்கணுங்க வீட்டில். நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா அதிகமாக ஃபோட்டோஸே கிடையாது. நான் வந்து ஏன்னே தெரில, எனக்கு அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்டே வரல. எல்லோரும் வீடு கட்டினோன்னு வால் ஃபுல்லாக ஃபோட்டோவாக வைக்கிறாங்க. எனக்கு இன்னும் அந்த இன்ட்ரெஸ்ட் வரல. மேபி ஃப்யூச்சரில் வந்ததுன்னா செட் பண்ணலாம். பட் 1-2 ஃபோட்டோஸ் வந்து ஃப்ரேம் பண்ணி வைக்கலான் இருக்கேன். அதில் ஒரு ஃபோட்டோ வந்து எங்கள் அண்ணன்களோட இருக்கிற ஃபோட்டோ, அதுக்கப்புறம் ஆரியன் அவங்க அப்பா, அந்த மாதிரி ஒரு முக்கியமான ஃபோட்டோஸ்லாம் மட்டும் வைக்கலான் இருக்கேன். பார்ப்போம். ஆரியனுக்கு வந்து அந்த யூஸ்வலாக நான் வீட்டில் கேமரா வச்சுட்டு இருந்தாவே வேணும்னு கேட்டுட்ருப்பான். டச் பண்ணி என்ன அது ஏதுன்னு பார்த்துட்ருப்பான்.
அங்கே வந்து அவங்க அண்ணன் தான் கேமரா வச்சுருக்கான். ஸோ விடுவானா, போய் அது என்ன ஏது, ஆரியன் வந்து போய் வெடுக்குன்னு பிடுங்குறது அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ண மாட்டான். போய் என்ன ஏதுன்னு கேட்பான், கொடுங்க நான் பார்க்குறேன்னு கேட்பான், அப்படி கொடுத்தா பார்ப்பான். ஸோ அதுலாம் கொஞ்சம் பரவாயில்ல. ஸோ அதனால் அவங்க அண்ணங்கிட்ட வாங்கிட்டு என்ன ஏதுன்னு பார்த்துட்டு 2-3 ஃபோட்டோலாம் கூட எடுத்துகிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் பொண்ணையும் மாப்பிள்ளையும் மறு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு பாலும் பழமும் சாப்பிட வச்சுட்டு மறுபடியும் கூட்டிகிட்டு வந்துட்டோம் சாப்பாடு சாப்பிட்றதுக்காக. ஸோ அவங்க வந்து கொஞ்சம் லேட்டாக தான் சாப்பிட்டாங்க. நாங்களாம் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். அதுக்கப்புறமா தான் பொண்ணு மாப்பிள்ளையும் சாப்பிட்டாங்க. ஆரியனுக்கு வந்து இன்னொரு பெரிய ஃப்ரெண்டு கிடச்சிட்டாங்க. ஆரியன் பக்கத்தில் உட்காந்துருக்காங்கல்ல, அந்த தம்பி நம்ம ரிலேட்டிவ் தான். ஆரியனுக்கு என்னென்னா, என்கிட்ட கம்யூனிகேட் பண்ணுறம்போது அவனுக்கு ஈஸியாக இருக்குது. அதாவது அவனை விட பெரியவங்கள்ட்ட கம்யூனிகேட் பண்ணுறம்போது குட்டி குழந்தைங்க பேசுகிறது இவனுக்கு புரிய மாட்டேங்குது, இவங்க பேசுகிறது அவனுக்கு புரிய மாட்டேங்குது. அதனால கொஞ்சம் பெரியவங்கன்னா அவனுக்கு ஈஸியாக கம்யூனிகேட் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ இவனை விட பெரியவங்க, ஒரு 4-5 வயசு பெரியவங்க இல்லை காலேஜ் போகிறவங்கன்னா ஈஸியாக பேசிட்டு ஒரு மாதிரி ஜாலியாக விளையாண்டுட்டு இருக்கான். ரொம்ப குட்டியாக இருக்கவங்கள்ட்டலாம் விளையாட மாட்டேங்கிறான். அவங்க பேசுகிறது இவனுக்கு புரிய மாட்டேங்குது. அதனால் அதுக்கப்புறம் எங்கள் தாய்மாமா தான் தேங்காய் உடைக்க போகுது. எதுக்குன்னா, இப்போ பொண்ணு மாப்பிள்ளை குலதெய்வம் கோயிலுக்கு கிளம்பிட்டாங்கங்க. எப்போவுமே எங்கள் வீட்டில் எல்லார் வீட்லேயும் இப்படி தான், என்னென்னு தெரில எனக்கு. கல்யாணம் முடித்தோடனே குலதெய்வம் கோயிலுக்கு போவோம். சம்டைம்ஸ் அடுத்த நாள் கூட போவாங்க இல்லையா. எங்கள் வீட்டில் வந்து கல்யாணம் முடிஞ்சோடனே அடுத்த சாப்பிட்டு முடித்தோடனே கிளம்பிடுவாங்க குலதெய்வம் கோயிலுக்கு. போயிட்டு வந்துட்டு தான் லஞ்சே அந்த மாதிரி. ஸோ எங்களுக்கு பார்த்திங்கன்னா வெள்ளை கோயில் தான் எங்கள் குலதெய்வம் கோயில் இருக்குது. ஸோ அங்கே தான் கிளம்பிட்டாங்க. நான் போகலைங்க, எங்கள் சின்ன பாப்பா மட்டும் போகுது. அவன்னா ஏறினா கொஞ்சம் நேரத்தில் தூங்கிடுவா. ஆரியன் வந்து ஆல்ரெடி தூங்கி எழுந்திரிச்சிட்டான். திரும்ப வந்துட்டு காருக்குள்ளே ஏற்றிட்டு ஒரே கலவரமாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் போகல, இங்கேயே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டேன். ஸோ அண்ணா கிளம்பிட்டாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் மருமகன் வந்து அவ்வளோ புறா வச்சுருக்காங்க. அழகாக பறந்துட்டு இருந்துச்சுங்க. அதுங்களெல்லாம் ஃபோட்டோ எடுக்கலான்னு பார்த்தா குறுக்க இந்த கௌஷிக் வந்தா அப்படின்ற மாதிரி என்னோடய சின்ன மருமகன் வந்தான். ஸோ அந்த ஷாட் எடுக்க முடியலைங்க, அது மிஸ் ஆகி போச்சு. நெக்ஸ்ட் டைம் நான் உங்களுக்கு எடுத்து போடுறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து நெக்ஸ்ட் டே. இந்த விலாக் வந்து நாளைக்கு வரும், கறி விருந்து விலாகு. நான் வந்து பயங்கரமாக சொதப்பி என்னாலேயே அதை சாப்பிட முடியல. நான் ஆக்சுவலி சாப்பிட்டு பார்க்கல, அது வேறு விஷயம். என்னாலேயே அது சாப்பிட முடியல அப்படின்னு ஒரு டிஷ்ஷு நடந்துருச்சுங்க. இது என்ன டிஷ்ஷுன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் இல்லை என்ன மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் எல்லோரும் கரெக்டாக சொன்னிங்கன்னா இந்த டிஷ்ஷை கொஞ்சம் பார்சல் பண்ணி நான் வந்து உங்களுக்கே அனுப்பி வச்சிடுறேன். ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. ஓகே, அதை வந்து நான் உங்களுக்கே பார்சல் பண்ணிடுறேன். ஓகே கைஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபன்னான விலாக் இருக்குங்க. ஃபேமிலியே சேர்ந்து வேறு லெவல் ஃபன் பண்ணிகிட்டு இருந்தோம். உங்கள் எல்லாருக்கும் ஆல்ரெடி தெரியும், நான் வந்து ப்ரௌனி சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். பொடி ஐட்டம்ஸ்லாம், ஹோம்மேடு பொடி ஐட்டம்லாம் சேல் பண்ணிகிட்ருக்கேன்னு. ஸோ உங்கள் யாருக்காவது வேணும் அப்படின்னா இன்ஸ்டாகிராமில் வந்துட்டு எனக்கு டிஎம் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதுக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணி கூட உங்கள் ஆர்டர்ஸ் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஓகே கைஸ், உங்கள் எல்லாரையும் நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். அன்டில் தென் பை, டேக் கேர். இது மறக்காமல் நம்ம வீடியோவை லைக் பண்ணிவிட்டு கூடவே சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோஸ் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஓகே கைஸ், உங்கள் எல்லாரையும் நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவை சந்திக்கிறேன். அன்டில் தென் பை, டேக் கேர்.